Good morning, children. How are you all? Welcome back to English class. This is third term for you. In this class, you are going to learn diagrams. Last term, you learned vowels and its words. Today, I go to teach you the diagrams, which means when two consonants together make a single sound, it is called digraph. You can see here C and H. CH. It makes a single sound. Two letters, but it makes a single sound. Ch. What sound of CH? Ch. Listen and repeat. Ch. Okay. What sound of PH? Okay. What sound of SH? Sh. Sh. Okay. Next. What sound of TH? What sound of WH? Wo அப்படி சொல்லுவோம் இல்லைங்களா அதுதான் CH ஃபர்ஸ்ட் CH சவுண்டில் என்னென்ன வேர்டு நம்ம பார்க்கலாம் பாருங்கள் CH chick cherry ஓகே PH phone photo SK ship shop இது இல்லாமல் கூட நம்ம நியூ வேர்டு உங்களுக்கு டீச் பண்ணுறேன் இப்போ முதல்ல புக்கில் இருக்கிறத பார்த்துக்கலாம் TH thin thick WH wheel well வேல்னா திமிங்கலம் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா ப்ளூ வெல் கடலில் இருக்கும் பார்த்துருப்பீங்க அதுதான் ஒன்ஸ் அகெயின் CH sound chick cherry PH P for phone and photo இந்த ஷிப் சொல்கிறோம் இல்லைங்களா அது மாதிரி ஷீப் SHEEP ஷீப் சொல்லலாம் SH சவுண்டில் ஷீப் அடுத்தது ஷூட் SHOOT ஷூட் சொல்லலாமா அடுத்தது THல பாருங்கள் THRE3 THING thing ஓகே WHல மாதிரி வீல் வேல் வென் இதெல்லாம் வந்து WH சவுண்டு ஹூ வென் வேர் சொல்லுவோம் இல்லைங்களா இது WH நெக்ஸ்ட் phonics சொல்லுவோம் PHல phonics CH words cherry check chin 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 சொல்லுவோம்ல இந்த தாடை சொல்லுவோம்ல அது ஓகே சில்ட்ரன் these are digraphs words நம்ம எப்படி vowels பார்த்தோமோ அந்த மாதிரி digraph words identify the digraphs in the names of the picture color the picture accordingly இங்கே பாருங்கள் இப்போ PH கொடுத்துருக்காங்க ஃபோன் கொடுத்துருக்கோம் இப்போ இதை வந்து பாருங்கன்னா PH சவுண்டு என்ன வரணும் ஃபோன் இந்த PH என்ன பண்ணோம் இங்கே வரணும் PH இந்த ஃபோன் கலர் பண்ணிவிட்டு நீங்கள் இது மாதிரி இருக்குது நீங்கள் வந்து PHன்னு இங்கே ரைட் பண்ணணும் ஓகே எல்லாம் மேட்ச் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் செரி CH செரியில் கலர் பண்ணணும் நெக்ஸ்ட் WH வீல் ஓகே வீல் வந்து WH ரைட் two words that start with each of the given digraphs இங்கே 2 words எழுத சொல்லியிருக்காங்க given digraphs அதில் சிக் கொடுத்துருக்காங்க அடுத்தது செர்ரி இப்போ நம்ம இங்கே என்ன எழுதலாம் செர்ரி எழுதலாமா CHERRY செர்ரி நெக்ஸ்ட்டு CHIN சின் PHல பாருங்கள் ஃபோட்டோ ஃபோன் PHONE ஃபோன் SHEEP ஷீப் செம்மறி ஆடு சொல்லுவோம்ல அது அடுத்தது SH என்ன பார்த்தோம் SHIP ஷிப் ஓகே THING திங் THRE3 நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது என்னென்னா இந்த 2 லெட்டர்ஸ் தான் PH தான் பாருங்கள் இதில் உங்களுக்கு இதுதான் digraphs
இந்த 2 லெட்டர் வந்து வருது இல்லைங்களா, இதுதான் diagrams. Okay children, I hope you all are understood. Complete this exercise in your textbook. இந்த பேஜ் எடுத்து நீங்கள் இந்த எக்ஸசைஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். Next, write reading part. You say the sounds of these 2 diagrams. Next, accordingly write these 2 diagrams and its words. Okay, all these diagrams and its words you write in the writing part, and also you complete this page number 4. Okay, I hope you are all understood children. Do it properly. Thank you.